எனக்கு இந்து பிரகாஷ் அப்படின்னு சொல்லி சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஃபோன் பண்ணார். அவர் என்ன சொன்னாருன்னா, அவரோட அப்பா அம்மா வந்து ஒரு மாடு வளர்க்குறாங்க. அந்த மாடு கீழே விழுந்தனால தனியாக எந்திரிக்கவே முடியலைன்னு சொன்னார். நான் சொன்னேன், பிரதர் நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயாச்சு, ஃப்ராக்சர் ஆகிருக்கனால லைஃப் லாங் தனியாக எந்திரிக்க முடியாது, நம்ம சப்போர்ட் பண்ணி தூக்கி விட்டால் தான் எந்திரிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க, அதனால அவங்களோட வீட்டில் கறிக்கு அனுப்ப பார்க்குறாங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, அவரோட வீட்டில் இந்த மாடை கறிக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டு போராடி இருக்காரு. அவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் அவங்க கறிக்கு அனுப்பலை, நம்மளோட காப்பகத்துக்கே ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷனுக்கு வந்தாங்க. நம்மளும் இங்கேருந்து சத்தியமங்கலம் வரைக்கும் போய் இந்த மாடை நம்ம காப்பகத்துக்கு இங்கே கொண்டு வந்துட்டோம். இவளால் தனியாக எந்திரிக்க முடியாதனால தான் நம்ம லிஃப்ட்டு வச்சு டெய்லி தூக்குறோம். தூக்கிட்டோன்னா அவளே நிற்பா. இவளுக்கு தேவையான இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேரு, சப்போர்ட்டு, ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து நாங்கள் பார்த்துப்போம். இவா லக்கி, இவா கத்தியோட முனையிலேருந்து தப்பிச்சிட்டா. ஆனால் இவளை மாதிரி கோடிக்கணக்கான பசுமாடுகள், எருமை மாடுகள், காளை மாடுகள், ஆண் கன்றுகளை வலுக்கட்டாயமாக கொண்டுகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அப்பாவியான விலங்குகளை உணவுங்கிற பேரில் கொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. மாற்றம் உங்களோட கையில் தான் இருக்குது.